கட்டிக்க போறவனையே கல்யாணத்துக்கு அனுப்பிச்சு வச்சுட்டியாக்கும். அவன் அவ்வளவு சீக்கிரமா கல்யாணம் ஆகி பொஞ்சாதியோட சந்தோஷமா சேர்ந்து வாழ விட மாட்டேன். அவனை கல்யாண பந்தல்லையே புணமாக்க போறேன். அவனை நான் உசுரோட விடணும்னா அங்க தாலி கட்டுறதுக்குள்ள நீ என்கிட்ட கெட்டு போகணும். என்கிட்ட கெட்டு போற வரைக்கும் நீ மானத்தோட இருக்கவே முடியாது. ஆம்பளை பொம்பளை அம்புட்டு பயகளை வெளியே வாங்கடா. இப்ப இவளை உங்க எல்லாரும் முன்னாலேயும் மானபங்கப்படுத்த போறேன். அம்புட்டு பயகளை அப்படி அப்படியே பார்த்துக்கிட்டே நிக்கணும். மிச்சம் இருக்கிறதையும் உருவிட்டு அம்மனமா விட்டிருப்பேன். உன் உடம்ப நான் பார்க்கறதுக்கு முன்னால ஊருக்குள்ள வேற எவனும் பார்க்க கூடாது. அதனால அதை விட்டுட்டு போறேன். ஒரே ஒரு நாளைக்கு என்கிட்ட கெட்டுப்போ. இதே சனங்களை உன் காலில் விழுந்து கும்பிட சொல்றேன். இப்பவும் சொல்றேன், பொட்டச்சியால கஞ்சி காய்ச்ச முடியும், துணிமணி துவைக்க முடியும், புள்ள பெற முடியும். இதை தவிர வேற என்னடி செய்ய முடியும்? கல்யாணம் முடியறதுக்குள்ள சொல்லி அனுப்பு. நீங்க 4 பேர் சேர்ந்து அவனை வெட்டி எறிய முடியாது. உங்க பொஞ்சாதிங்க அநியாயமா செத்தாங்க. உங்க பிள்ளைங்க தங்கச்சிங்க எல்லாருமே செத்தாங்க. இருந்து வாய ஓடிட்டு ஊமையா இருக்கீங்களே ஏன்? பொம்பளை தானே செத்துட்டு போகட்டுமேங்கிற இலக்காரம். நீ தொட்டு தாலி கட்டின உன் பொஞ்சாதி அவன் கெடுத்தானே, அப்பவே உன்னத்தை கொதிச்சிருக்கணும். கொதிச்சுட்டா இல்லையே. அவனை வெட்டி எறியணும்னு உனக்கு ஆத்திரம் வந்திருக்கணும். வந்துட்டா இல்லையே. செத்து போன உடனே தூக்கி புதைச்சிட்டு அலுங்காம குலுங்காம போய் புது பொஞ்சாதியை கட்டிட்டு வந்துட்டியே ஏன்? பொம்பளைக்கு புருஷன் செத்தா முண்டச்சி, ஆம்பளைக்கு பொஞ்சாதி செத்தா புது மாப்பிள அப்படின்னு நீங்களே சட்டம் போட்டுக்கிட்டீங்க. ஆம்பளை அடிச்சு கொடுமைப்படுத்தினாலும் அவனுக்கு ஆட்சி பண்றவ பொம்பளை. ஆம்பளை குடிச்சிட்டு வந்து குடிய கெடுத்தாலும் கூட குடும்பம் நடத்துறவ பொம்பளை. ஆம்பளை அடுத்தவகிட்ட போயிட்டு வந்தாலும் அதை பொறுத்துக்கிட்டு கூட படுக்கிறவ பொம்பளை. ஆம்பளைக்கு வரக்கூடாது சீக்கு வந்து வீங்கி வீசம் எடுத்து கிடந்தாலும் கூசாம தொட்டு காப்பாத்துறவ பொம்பளை. சிம்பிட்டதுக்கியா ஆம்பளை செத்துட்டா தாலி அறுத்துட்டு முண்டத்தி ஆகுறதும் பொம்பளதே. அப்படிப்பட்ட பொம்பளைய நீங்க பாலும் பழமுமா கொடுத்து பஞ்சமேத்தையில படுக்க வைக்க வேணாம். பரிதவிக்க விடாம பாதுகாக்க வேணாம். எல்லா ஆம்பளைகளுக்கும் சொல்றேன், பிள்ளையோட மானத்தை காப்பாத்தாதவனுக்கு பேரு அப்ப இல்ல, தங்கச்சியோட மானத்தை காப்பாத்தாதவனுக்கு பேரு அண்ணன் இல்ல, பொஞ்சாதியோட மானத்தை காப்பாத்தாதவனுக்கு பேரு புரசை இல்ல. சோரையம்மா சொல்றது சரிதானே? ஒரு பொம்பளை மானத்துக்கு பயந்து எத்தனை நாள் வாழ முடியும்? நீ சரியான ஆம்பளையா இருந்தா இப்ப அவனை வெட்டிட்டு வா. இந்த புடி அவனை அடிச்சு மண்டையை உடைக்காம வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
பைரவன் உருவின சீலைக்கு மாத்து சீலை கொடுக்கிற அளவுக்கு தைரியம் வந்துருச்சா? என் பாதையில குறுக்க வர்றது ஆறா இருந்தாலும் யமலோகந்தேன். సోలేమో ఉన్న వరస వరసల్చింది. நீ ஜெயிச்சிட்ட. பொம்பளையால கஞ்சி காய்ச்சத்தே முடியும், துணிமணி தூக்கத்தே முடியும், புள்ள பெருத்தே முடியுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். என் பால்ராசோட கல்யாணம் எந்த குறையும் இல்லாம நடக்கணும். அவர் புள்ள குட்டி பெத்து சந்தோஷமா வாழணும். அதையே ஆயுஸ் முழுக்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதனால இந்த தாலியை என் கழுத்துல கட்டிட்டு உன் இஷ்டப்படி நடந்துக்க. நான் தொட்டவளுக்கெல்லாம் தாலி கட்டுறதுண்டா தட்டாங்கடையில தாலியே இருக்காது. எனக்கு தேவை உன் உடம்புதேன். உன் பால் ராசு வீணா சாக போறேன். பாவம். நெல்லு, உன் இஷ்டத்துக்கு நான் சம்மதிக்கிறேன். பந்த போட்டு மாலை மாத்திர பாக்கியந்தே எனக்கு கிடைக்கல. ஒருத்தனுக்கு பொஞ்சாதியான பிறகுதான் சோழியம்மா கெட்டு போனான்ற பேராவது எனக்கு கிடைக்கட்டும். நீ எனக்கு தாலிதான் கட்டல. ஒரு பொஞ்சாதி புருஷனுக்கு செய்ய வேண்டிய அத்தனை சவரட்டையும் செஞ்சாவது நான் உனக்கு பொஞ்சாதி ஆகணும்.
வா. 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 என்னடா பாக்குற? சோலையம்மா மேல கை வைக்கிறது முடியாத காரியம்னு உனக்கு ஏற்கனவே தெரியாது. பொம்பளையால கஞ்சி காய்ச்சத்தே முடியும், துணிமணி துவைக்கத்தே முடியும், புள்ள பரத்தே முடியும்னு கேவலமா சொன்னில்ல. பொம்பளையால எதையும் சாதிக்க முடியும்னு இந்த உலகத்துக்கே நிரூபிச்சிட்டேன்டா. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ சாக போற. நீ தின்ன சோத்துல நான் விஷம் வச்சிட்டேன். சாப்பிட்ட அதாண்டா இந்த மண்ணோட மகிமை, இந்த மண்ணுல பிறந்த பொண்ணோட பெருமை. ஒரு நாள் ஒரு பொழுதாவது உன்னையும் என்னையும் ஒண்ணு சேர்த்து இந்த ஊரையே நினைக்க வச்சிட்டியே. சோலையம்மா கெட்டுத்தேன் போயிருப்பான்னு எல்லாரையும் நம்ப வச்சிட்டியே. உன் புள்ள என் வகுத்துக்குள்ள இருக்குன்னு என் சொந்தக்காரங்களையே பேச வச்சிட்டியே. அந்த பாவத்துக்காக தேண்டா நானும் உன் கூடவே வந்துகிட்டு இருக்கேன். பொண்ணோட சாவ பார்த்து பொம்பளைய கொடுமைப்படுத்துற ஆம்பளைக்கெல்லாம் புத்தி வரணும். பெண்ணோட சாவ பார்த்து அடங்கி கிடக்கிற பொம்பளைக்கெல்லாம் வீரம் வரணும். அதுக்காகத்தாண்டா உசிரியை கொடுத்தா சோலையம்மா.